ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி. ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ராதா மாதவ குஞ்ச விஹாரி, கோபிஜன வல்லப கிரிவரதாரி, கோபிஜன வல்லப கிரிவரதாரி, ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ராதா மாதவ குஞ்ச விஹாரி, யசோதானந்தன ப்ரஜ ஜனரஞ்சன, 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 ஜமுனா தீர வனசாரி, ஜமுனா தீர வனசாரி, ஜய ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி, ஜய ஜய ராதா மாதவ குஞ்ச விஹாரி, கோபிஜன வல்லப கிரிவரதாரி, கோபிஜன வல்லப கிரிவரதாரி, யசோதானந்தன ப்ரஜ ஜனரஞ்சன, யசோதானந்தன ப்ரஜ ஜனரஞ்சன,
Yashodanandana Braja Janaranjana Yashodanandana Braja Janaranjana Yamuna Tiravanachari Yamuna Tiravanachari Jai Radha Madhava Kunja Vihari Jai Jai Radha Madhava Kunja Vihari Jai Radha Madhava Kunja Vihari Jai Jai Radha Madhava Kunja Vihari Jai Radha Madhava Kunja Vihari Gaura Premanandi Hari Hari Bol Jai Om Vishnupat Paramahamsa Pravishagacharja Shrotarjata Shri Srimad Srila Abhaisharanavind Bhaktivedanta Swami Maharaj Srila Prabhupada Ki Jai. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritya. Naram Chaiva Narottamam. Devim Sarasvatim Vyasam. Tato Jayamudirayet. Nashtapraishvabhadresho Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Shloke Bhaktir Bhavati Naishthiki Krishne Swadhamo Pagate Dhanamagnyanadivhissaha Kalaunashta Trisham Esha Puranarko Dhunoditaham. This is Granth Raj Srimad Bhagavatam, Canto 9. Today we'll be discussing the verses of Chapter 10, which deal with the pastimes of the Supreme Lord Ramachandra. இன்று ராமச்சந்திர பகவான் லீலைகளை பற்றி பார்க்கவிருக்கிறோம். I was going to read the chapter summary. It's always a good idea. I'm not sure if our translator has that in Tamil. பிரபு உங்ககிட்ட புத்தகம் இருந்ததுனா தமிழ்ல படிங்க பிரபு, படிக்கும் போது ப்ளீஸ். ஆ ஓகே பிரபுஜி. ஆ ஸ்லோகம் நம்பர் நாட் பர்டிகுலர் ஸ்லோகம் பிரபு வில் ரீட் சம் சம்மரி ராம்லீலா கதா தென் யூ கேன் கண்டினியூ ப்ளீஸ். சரி ஓகே ஓகே பிரபுஜி ஓகே பிரபுஜி ஓகே பிரபுஜி நான் அப்படியே கண்டர் பண்ணிடுறேன். நான் புக் இல்லைன்ட்ட ஐ ஜஸ்ட் ஸ்டார்டட் இட். சரி ஓகே சூப்பர்.
The 10th canto, the 10th chapter. பத்தாவது அத்தியாயம் பத்தாவது ஸ்கந்தம். பிரபு ஒன்பதாவது அத்தியாயம் சார் ஒன்பதாவது ஸ்கந்தம் பத்தாவது அத்தியாயம் ப்ளீஸ். சாரி பிரபுஜி, ஒன்பதாவது ஸ்கந்தம் பத்தாவது அத்தியாயம். Okay, it seems like it's difficult for him to read this, right? Because it's not happening. Oh, you want me to read? I don't have... That was the question. Prabhuji, can you please read it? Yeah, Prabhuji, can you please read? Someone read, I'll translate it as you read. Okay, okay. No, I either... Let me just read the verses then. That's easier. Shri Shuka Uvacha Katvanga Dirgabahuscha Raghustasmat Prithushravaha Ajastato Maharajas Tasmat Dasharatho Bhavat. Yeah, you can translate. Really, he needs the book. I mean, if there's a way to do this, that's... Cannot get away from Prabhupada's books. Should be so. Shukdev Goswami said the son of Maharaj Katwanga was Dirgavahu, and his son was the celebrated Maharaj Raghu. Shukdev Goswami kurinar avarudaiya magan Katwanga Maharajavin magan Viraghu avarudaiya magan Shoku. From Maharaj Raghu came Aja, and from Aja was born the great personality Maharaj Dasharatha. Raghu tamarde Aja endra paga நபர் வந்தார், அவரிடமிருந்து மிக சிறந்த நபராகிய தசரத மகாராஜர் வந்தார். தஸ்யாபி பகவானேஷ சாக்ஷாத் பிரம்மயோ ஹரிஹி அங்ஷாங்ஷேன சதுர்தாகாத் புத்ரத்வம் பிரார்த்தித சுரைஹி ராம லக்ஷ்மண பரத சத்ருக்ஷ்ணா இதி சஞ்ஞயா. Being prayed for by the demigods, the supreme personality of Godhead, the absolute truth himself directly appeared with his expansion and expansions of the expansion. That's one. தேவர்கள் பிரார்த்தனை செய்ததற்கு இணங்க பரமபுருஷ பகவான் பூர்ண உண்மையான அவரே நேரடியாக அவருடைய விரிவங்கங்கள் மற்றும் அவருடைய விரிவங்கங்களின் விரிவங்கங்கள் அவர் அனைத்தோடும் அனைவரோடும் தோன்றினார். Their holy names were Rama, Lakshmana, Bharata, and Shatrughna. அவர்களின் புனித நாமங்கள் ராம லக்ஷ்மண பரத மற்றும் சத்ருகன. These celebrated incarnations thus appeared in four forms as the sons of Maharaj Dasharatha. இந்த கொண்டாடப்படக்கூடிய அவதாரங்கள் மகாராஜ தசரதரின் மகன்களாக நான்கு வடிவங்களில் தோன்றினார்கள். Purport by His Divine Grace A.C. Bhaktivedanta Swami Srila Prabhupada, founder and acharya of the International Society for Krishna Consciousness. Lord Ramchandra and his brothers Lakshman, Bharata, and Shatrughna are all Vishnu Tattva, not Jiva Tattva. Bhagavan Ramachandra, avarudaiya sagodharargal Lakshmanar, Bharatar, matrum Shatrughnar, ivargal anaivarum Jiva Tattvam illai, anaivarum Vishnu Tattvam aavargal. The Supreme Personality of God expands into many, many forms. பரமபுருஷ பகவான் பல வடிவங்களை ஏற்று விஸ்தரித்துக் கொண்டிருக்கிறார். அத்வைதம் அச்சுதம் அநாதிம் அனந்த ரூபம். Although they are one and the same, Vishnu Tattva has many forms and incarnations. அத்வைதம் அச்சுதம் அநாதிம் அனந்த ரூபம். இவை அனைத்தும் ஒரே நபராகிய பகவானாக இருந்தாலும் விஷ்ணு தத்துவங்களுக்கு பல வடிவங்கள் மற்றும் பல அவதாரங்கள் உள்ளது. As confirmed in the Brahma Samhita, 5th chapter, text 39, Ramadi Murti Shukala Niyamena Tishthad. The Lord is situated in many forms, such as Rama, Lakshmana, Bharata, and Shatrughna. And these forms may exist in any part of His creation. Brahma Samhita,
உறுதி செய்யப்பட்டுள்ளது. ராமாதி மூர்த்தி காலா நியமையான திருஷ்டம் என்று பகவான் எந்த வடிவத்தை வேண்டுமானாலும் இருக்கலாம். ராம லக்ஷ்மண பரத சத்ருகனர் இந்த எந்த வடிவத்தை ஏற்றும் தன்னுடைய படைப்பின் எந்த பகுதியிலும் அவர் இருக்கலாம். All these forms exist permanently, eternally, as individual personalities of Godhead, and they resemble many candles, all equally powerful. இந்த வடிவங்கள் அனைத்தும் நிரந்தரமாக இருக்கிறது, தனித்தனியாக பரமபுருஷ பகவானாக இருக்கிறது. இந்த வடிவங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி வெளிகுவர்த்தி போல் இருக்கிறது. Lord Ramachandra, Lakshmana, Bharata and Shatrughna, who being Vishnu Tattva are all equally powerful, became the sons of Maharaja Dasharatha in response to prayers by the demigods. தேவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்க சமமான பலம் கொண்ட ராமச்சந்திர லக்ஷ்மணர் பரதர் மற்றும் சத்ருகர் ஆகிய அனைத்து விசுவத்துவங்களும் மகாராஜ தசரதரின் மகன்களாக தோன்றினார்கள். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஜானஞ்சன ஷலாகயா சக்ஷூருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ சைதன்ய மனோவிஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரோஹ ஸ்ரீயுதபரகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ஷ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகணரகுநாதன்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசஹிதம் கிருஷ்ணசைதன்யதேவம் ஸ்ரீராதாகிருஷ்ணபாதாம் சஹகணலலிதா ஸ்ரீவிசாகான்விதாம்ஷ்ச. ஹே கிருஷ்ணகருணாசிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்ததே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சாகல்பதருப்யஶ்ச கிருபாசிந்துபியைவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. ஜய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர பக்தவ்ருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மத்கவீரபி கோபால ஸ்வீகுர்யாத் கிருபயா யதி ததைவாசாம் பயஹ பித்வா ஹரிஷ்யயுஸ் தத்ப்ரியா ஜனாஹ. This is a lot, well, there are two chapters in Bhagavatam that describe the pastimes of Lord Ramachandra in summary only. இந்த இரண்டு அத்தியாயங்களில் ராமச்சந்திரரை பற்றிய லீலைகள் ஆகிய லீலைகள் கொண்ட தொகுப்பானது வழங்கப்பட்டுள்ளது. சுக்தேவ் கோஸ்வாமி tells Maharaj Parikshit also that because Ram Leela has been described in so many places and for so many years and by so many people, and Parikshit Maharaj has already heard this, therefore he's going to be very brief only, just two chapters in ninth canto. ஏற்கனவே ராமலீலை பற்றி பல இடங்களில் பல வகையாக விளக்கங்கள் தரப்பட்டுள்ளது. எனவே சுக்தேவ் கோஸ்வாமி பரிசித் மகாராஜிடம் இந்த ராமலீலையை பற்றி கூறும் பொழுது மிகவும் சுருக்கமாக கூறப்போகிறார். இரண்டு அத்தியாயங்களில் இந்த மொத்த ராமலீலையும் அவர் விளக்கப் போகிறார். Now here see the Prabhupada is mentioning that it's because of the prayers of the demigods that Ramchandra comes to this world. இங்கே சில பிரபுபாதர் குறிப்பிடுகிறார், தேவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்க ராமச்சந்திர பகவான் இந்த பூமியில் தோன்றி இருக்கிறார் என்று. That's described here. Prarthitaha surayhi. Prarthitaha. Prarthitaha surayhi என்று இங்கே இது விளக்கப்பட்டுள்ளது. Because the demigods, there are some things that they cannot do. They require Vishnu's help. ஏனென்றால் சில விஷயங்களில் சில விஷயங்களை தேவர்களால் சுதந்திரமாக செய்ய முடியாது. அதை செய்வதற்கு பகவான் விஷ்ணுவின் உதவி அவர்களுக்கு தேவை. We already know, all of us, that there are certain things that we cannot do. Or we should know this. நமக்கு தெரியும், நம் அனைவருக்கும் தெரியும், சில விஷயங்களை நம்மால் செய்ய முடியாது. But even if through pious activity you become a great devata, which you can, even then there are certain things you will not be able to do. புண்ணிய காரியங்கள் செய்து நீங்கள் தேவர்களின் நிலையை அடையலாம், அது உங்களால் முடியும். அவ்விதமாக அடைந்தாலும் அந்த நிலையிலும் உங்களால் சில விஷயங்களை செய்ய முடியாது. These things are described in Bhagavad Gita and in really all of the Shastras.
பகவத்கீதை மற்றும் பல அனைத்து சாஸ்திரங்களிலும் இது போன்ற விஷயங்கள் விளக்கப்பட்டுள்ளது. If you hear from the right personality, then you can understand this very clearly on the basis of Shastra alone. Shastra yonitvat. சரியான நபரிடமிருந்து நாம் இதை கேட்டோம் என்றால் இதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சாஸ்திர அடிப்படையில் தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். But people don't do this, unfortunately. ஆனால் துரதிருஷ்டவசமாக மக்கள் இதை செய்வதில்லை. I know from my own experience, I read many editions of Bhagavad Gita before I came to ISKCON. Before I read Bhagavad Gita as it is, I had read so many editions exist and still exist in English. ISKCONக்கு வருவதற்கு முன்னால் நான் பகவத் கீதை பல பதிப்புகளை படித்திருக்கிறேன். அது இப்பொழுதும் இருக்கிறது, எனக்கு நினைவிருக்கிறது. பலவிதமான பதிப்புகளை, பகவத் கீதை பதிப்புகளை நான் படித்திருக்கிறேன். But I couldn't really understand any clear message from those Bhagavad Gitas. It was opaque. அந்த பகவத் கீதையிலிருந்து என்னால் தெளிவாக எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை புரிந்து கொள்வது கடினமானதாக இருந்தது. And I gradually came to understand that there was a reason that I couldn't understand those Bhagavad Gitas. அந்த பகவத்கீதை என்னால் புரிந்து கொள்ள முடியாததற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நான் படிப்படியாக தெரிந்து கொண்டேன். The reason is that the publishers of those editions also could not understand them. இதற்கான காரணம், யார் அந்த புத்தகத்தை பதிப்பு செய்கிறாரோ, யார் அதை வெளியிடுகிறாரோ, அந்த நபராலேயே அதை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. In the beginning of chapter 4 in Bhagavad Gita, Krishna says, Evam parampara praptam imam rajarshayo viduhu. You have to accept this thing, paramparagata, coming down in disciplic succession. Otherwise, not sure what you're going to get. Not guaranteed. நான்காவது அத்தியாயத்தில் ஏவம் பரம்பரா பிராப்தம் என்ற ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார், குருசீடர் அங்கீகரிக்கப்பட்ட குருசீடர் பரம்பரை மூலமாக இந்த ஞானத்தை நீங்கள் பெற வேண்டும். அவ்விதமாக இந்த ஞானத்தை பெறாவிட்டால் நீங்கள் பெறும் ஞானம் சரியானது என்ற எந்த உத்தரவாதமும் இல்லை என்று அங்கே கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். People think that you have to be a great literary personality, then you can understand. நீங்கள் மிக சிறந்த கட்டறிந்த நபராக இருந்தால் இதை புரிந்து கொள்ளலாம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். Or they think that you have to know Sanskrit. அல்லது சமஸ்கிருதம் தெரிந்திருந்தால் இதை புரிந்து கொள்ளலாம் என்று மக்கள் கருதுகிறார்கள். Or they think you have to take birth in a Brahmin family. அல்லது பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தால் இதை புரிந்து கொள்ளலாம் என்று கருதுகிறார்கள். Or you have to be very austere. அல்லது கடும் தவத்தை மேற்கொண்டிருக்க வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். So many things, people have so many ideas, and these are all good things, no doubt. We don't discourage, but actually the way to understand the Shastra is by hearing submissively from the proper authority. That means Acharya, Acharyopasanam. இவை அனைத்தும் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் சரியான முறையில் பகவத்கீதை அணுகுவது என்பது அங்கீகரிக்கப்பட்ட குருசீடர் பரம்பரையில் வந்த ஆச்சாரியாரிடமிருந்து பணிவோடு நாம் பகவத்கீதை உபதேசங்களை கேட்க வேண்டும். சந்தேகங்களை அவரிடம் கேட்டு பணிவோடு கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் பரிந்துரைக்கப்பட்ட வழிமுறையாகும். In take Srimad Bhagavatam for example, we find that all of the commentaries of all the acharyas, they essentially are saying the same things. They don't really deviate too much from their own predecessors and from recognized authorities like Ramanujacharya, Madhvacharya, etc. பாரதத்தை பார்த்தோம் என்றால் அந்த விளக்கூறுகள் அனைத்தும் அந்த ஆச்சாரியர்களின் அடிச்சுவடை பின்பற்றி இருக்கிறது. தங்களுடைய முந்தைய ஆச்சாரியர்களான ராமானுஜாச்சாரியா, மத்வாச்சாரியார் இவர்களின் வழிமுறைகளை கடைபிடித்து அதற்கு ஏற்ப அந்த விளக்கூறுகள் நமக்கு விளக்கங்கள் தந்துள்ளது. So pervasive is this fidelity and this submissive attitude that if any commentator simply explains that his what he's saying is coming from Swami Charanat, from the lotus feet of Swami, then everyone automatically understands he's talking about Sridhar Swami. நீங்கள் பணிவோடு கேட்கும் பொழுது கேட்பது என்பது மிக மிக முக்கியமானது. உதாரணத்திற்கு உரையாளர்
சுவாமிஜியின் பாதத்திலிருந்து வருகிறார் என்று கூறினால் அனைவரும் கேட்பவர்கள் புரிந்து கொள்ளலாம் அவர் ஸ்ரீதர் சுவாமியை தான் குறிப்பிடுகிறார் என்று. Because Sridhar Swami is the author of the oldest commentary that we have on the Srimad Bhagavatam. ஏனென்றால் ஸ்ரீமத் பாகவதத்தின் மிக மிக பழமையான விளக்க உரையின் ஆசிரியர் ஸ்ரீதர சுவாமி ஆவார். So, and in Bhagavad Gita, when Krishna describes knowledge, the first thing he says about knowledge is that one has to approach an acharya, acharya upasanam, we've mentioned. பகவத்கீதையில் ஞானத்தை பற்றி பகவான் கிருஷ்ணர் குறிப்பிடும் பொழுது ஆச்சாரிய உபாசனம், அதாவது முதலில் ஒருவர் அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியரை அணுக வேண்டும் என்று கூறுகிறார். ஆச்சாரியவான் புருஷோ வேத, the person who has an acharya, he will understand the Vedas. This is the Shruti. ஆச்சாரியவான் புருஷ வேத, அதாவது ஆச்சாரியரின் துணை கொண்டு செயல்படும் ஒரு நபரால் அந்த வேதத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. And the acharya is not independent, because Vyasadeva tells us Shastra Yoni Thaat, the actual source of authority is the Shastra only. ஆச்சாரியர் சுதந்திரமானவர் இல்லை என்றால் வியாசதேவர் குறிப்பிடுகிறார், உண்மையில் அங்கீகரிக்கப்பட்ட ஞானத்தின் மூலம் என்பது சாஸ்திரம் என்று. So the basis of the what we know of the absolute truth is the Shastra, but Shastra has to be accepted in from an acharya who represents a bona fide line of disciplic succession. எனவே பூர்ண உண்மையை பற்றிய அடிப்படையான தகவல்கள் சாஸ்திரத்திடமிருந்து கிடைக்கிறது. அந்த சாஸ்திரத்தை நாம் அங்கீகரிக்கப்பட்ட குருசீடர் பரம்பரையில் வந்த ஆச்சாரியர் மூலமாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். But people don't do this because they have their own agendas, their own motives. ஆனால் தங்களுக்கென்று தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும் காரணத்தினால் மக்கள் பொதுவாக இந்த அணுகுமுறையை கடைபிடிப்பதில்லை. People are afraid. Those persons who are so-called teaching from Bhagavad Gita or other any shastra, they're afraid. If I say something that my audience doesn't like, then I'm not going to be popular. I won't be successful. I won't be able to establish whatever it is that I'm trying to establish. This is the problem. பகவத் கீதை போதனை செய்யும் நபர்கள் அச்சப்படுகிறார்கள், தங்களுடைய பார்வையாளர்கள் அல்லது தங்களிடமிருந்து உபதேசம் கேட்பவர்களுக்கு பிடிக்காத ஒன்றை நான் கூறிவிட்டேன் என்றால் நான் மக்களிடையே பிரபலமாக முடியாது, எனவே நான் மிகவும் கவனமாக பேச வேண்டும் என்பதில் இந்த உரையாளர்கள் மிகவும் மிகுந்த கவனத்தோடு செயல்படுகிறார்கள். Fear means faceless. இங்கே அச்சம் என்று குறிப்பிடப்படுவது விசுவாசம் இல்லாததனம். If you know something, there are some qualifications that Krishna gives in Bhagavad Gita. Bhagavad Gita-il sila tagudigalai patri Krishna kurippidugirar. I'll name three of them. Abhayam, Sattva Samshuddhir, Jnana Yoga Vyavasthitihi. These are the first three of his list. Fearlessness, purified existence, and absorption in transcendental knowledge. அச்சமின்மை, தூய்மையான இருப்பு மற்றும் உன்னதமான ஞானத்தில் மூழ்கி இருப்பது, இந்த மூன்று பண்புகளை பற்றி கிருஷ்ணர் பகவத்கீதையில் குறிப்பிடுகிறார். So this is the kind of person that we have to hear from. இது போன்ற நபரிடம் இருந்துதான் நாம் கேட்க வேண்டும். Not from poets, politicians, you know, friends, barbers. It doesn't work. கவிஞர்கள், அரசியல்வாதிகள், நண்பர்கள் மற்றும் சவரம் செய்யும் தொழிலாளிகள் இவர்களிடமிருந்து கேட்டால் அது நமக்கு எந்த பயனையும் அளிக்காது. So we've heard so many places, as we've described, the Shastra describes and glorifies Lord Ramchandra as the Supreme Personality of Godhead. பல இடங்களில் சாஸ்திரத்தில் பகவான் ராமச்சந்திரரை பரமபுருஷ பகவானாக மகிமைப்படுத்தி இருப்பதை பார்க்க முடிகிறது. Now there's a problem with this. There are three Ramas. Which one? இது ஒரு பிரச்சனை இருக்கிறது. மூன்று ராமர்கள் இருக்கிறார்கள். Brahma Samhita, we've heard already. Ramadi, Murti Shukala, Niyamena Tishthan. Beginning with Rama, the incarnations are expanding. And it also says, Deepartir eva hidashantanam abhyupeta, Deepayate vavrta hetu samana dharma. That if you take one deepa and you light so many other deepas with the same thing,
Anybody been to Guruvayur here? Raise your hand if you've been to Guruvayur. You know, in the Guruvayur temple inside Nalambalam, you have this Tiruvilakkumadam. Everybody comes and lights all these lamps. So they're all equal potency, is it not? Each one of them is the same as each as the other one. But still, one of them is the first one. That's very significant. So Brahma Samhita says, like this, there are so many multi-forms of Godhead, but Krishna is the Adi Purusham, Govinda. ஒரு தீபத்திலிருந்து பல தீபங்களை நாம் ஏற்றலாம். அனைத்து தீபங்களும் சமமான ஒளியைத்தான் தரும். இருப்பினும் அந்த முதல் தீபமானது தொடக்கமாக கருதப்படுகிறது. அதே போல்தான் பகவானிடமிருந்து பல அவதாரங்கள் தோன்றினாலும் அந்த அனைத்து அவதாரங்களும் சமமான சக்தி கொண்டிருந்தாலும் ஒரு நபர் இடமிருந்து இந்த ஒரு நபர் இந்த அனைத்து அவதாரங்களுக்கும் மூலமாக இருந்திருக்க வேண்டும். அந்த மூல நபர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்வயம் பகவான் என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம். Krishna's own expansions, his own incarnations, they begin with Rama. Krishna's சொந்த அவதாரங்கள் அனைத்தும் ராமச்சந்திர மூர்த்தியிடம் இருந்து தொடங்குகிறது. But we're not sure which Rama this is. Because there are Balaram, Parashuram, Raghuram, ityadi. ஆனால் இது எந்த ராமர் என்று நமக்கு நிச்சயமாக தெரியாது. பலராம், பரசுராம், ரகுராம் இதில் எந்த ராமரை குறிப்பிடுகிறார்கள் என்று நமக்கு உறுதியாக தெரியாது. So this has been described on the basis of Shastric statements and analyzed very carefully by Rupa Goswami, Chaitanya Mahaprabhu's chief disciple. சாஸ்திர வாக்கியங்களின் அடிப்படையில் இது கலந்துரையாடல் செய்யப்படுகிறது. அதே போல் இதை தீவிரமாக சைத்தன்ய மகாபிரபுவின் நெருங்கிய சகவாகிய ரூப கோஸ்வாமி ஆராய்ந்துள்ளார். He has compiled an exegesis of various sources that clarify these things from the Shastra, of course. Shastra Yonidvat. சாஸ்திரத்தின் அடிப்படையில் இதை தெளிவு செய்யும் பல படைப்புகளை அவர் தொகுத்துள்ளார். So on the basis of these Shastra Vakyas, we know that this Ramadi refers to Balaram first, because in the spiritual world, Krishna is the original Supreme Personality of Godhead. He's like the first lamp, you can say. நமக்கு சாஸ்திர அடிப்படையில் தெரியும், ராமாதி என்பது முதலில் பலராமரை குறிப்பிடுகிறது. ஏனென்றால் ஆன்மீக உலகத்தில் கிருஷ்ணர் தான் அந்த முதல் விளக்கை போன்றவர். அவர் தான் அனைத்துக்கும் மூலம் போன்றவர். ஸ்ரீ ஸ்ரீ குரு கௌராங்காபியாம் நம, ஸ்ரீ ஸ்ரீ லலிதா விசாகா சஹித ராதா கிருஷ்ணாபியாம் நம, ஸ்ரீ ஜெகநாத் பலராம் சுபத்ரேபியோ நம. ஸோ கிருஷ்ணஸ் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் இஸ் பலராம், அண்ட் ஃப்ரம் பலராம் தி அதர் எக்ஸ்பேன்ஷன்ஸ் வில் கம் த்ரூ புருஷ அவதார்ஸ் அண்ட் சோ மெனி ஃபார்ம்ஸ். மகாவிஷ்ணு, ஹியர் வி ஹாவ் சோ மெனி மகாவிஷ்ணுஸ். ஸோ ராமச்சந்திர இஸ் ஆல்சோ இன் தட் லிஸ்ட். கிருஷ்ணரின் முதல் விரிவங்கம் பலராமர். பலராமரிடமிருந்துதான் அனைத்து புருஷ அவதாரங்கள், விஷ்ணு பகவான் மற்றும் அனைத்து அவதாரங்களும் தோன்றுகிறது. இந்த பட்டியலில் ராமச்சந்திர பகவானும் உள்ளார். The Shastra gives three forms of the Lord, three incarnations that are the most prominent. That would be, first of all, Krishna, Swayam Bhagavan, then Ramchandra, and then Narasingha. These three forms are the most prominent of forms of the Lord. ஸ்வயம் பகவான் கிருஷ்ணர், ராமச்சந்திர பகவான், நரசிங்க தேவர், இந்த மூன்று வடிவங்கள் மிக மிக முக்கியமான பகவானின் பிரதான வடிவங்கள் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. Here in Tamil Nadu we have so many temples of Ram. He's very popular here. தமிழ்நாட்டில் ராமச்சந்திர பகவானுக்கு பல ஆலயங்கள் இருக்கிறது. அவர் இங்கே மிகவும் பிரபலமாக உள்ளார். All over India actually. இந்தியா முழுவதும் ராமச்சந்திர பகவான் பிரபலமாக இருக்கிறார். They've just opened another one in Ayodhya, Ram Lala. 2 lakhs. அயோத்தியாவில் இன்னொரு ராம்லாலா ஆலயம் திறக்கப்பட்டுள்ளது. Every day 2 lakhs of darshanarthis are coming. 2 lakhs. தினசரி அங்க 2 லட்சம் தர்சனார்த்தி நடைபெறுகிறது. They need to consult TTD about how to manage crowds.
கூட்டத்தை எப்படி சமாளிக்க வேண்டும், நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் திருப்பதி திருமலா தேவஸ்தானத்திடமிருந்து உபதேசம் கேட்டுக்கொள்ளலாம். They've been keeping the DT up all day, all no rest at all in the afternoon even, because you have to handle all the crowds of people. மிகுந்த பக்தர்கள் கூட்டம் அலை மோதும் காரணத்தினால் அந்த விக்கிரகம் எப்பொழுதும் தரிசனம் தருமாறு ஒரு நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மதிய நேரத்தில் கூட அந்த பகவான் விக்கிரகம் ஓய்வெடுப்பதற்கு அங்கே நேரம் இல்லை. Pujari is pulling his hair out. He said, "Hey, ye to panch varsh ka balak hai na? Give him a break. Let him take a rest." I'm sorry, he may not. பகவானுக்கு சற்று ஓய்வு கொடுக்க வேண்டும். பகவானுக்கு சற்று நேரம் ஓய்வு தேவைப்படுகிறது, எனவே ஒரு இடைவேளை வேண்டும் என்று பூஜாரி கூட அவ்வப்போது விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார். He's only 5 years old boy, he needs a rest, that's what he says. அங்கே பகவான் 5 வயது நிரம்ப பேசுறவன் அவருக்கு கண்டிப்பாக ஓய்வு தேவை என்று அந்த பூஜாரி குறிப்பிடுகிறார். So Ramchandra, very very celebrated, much beloved avatar of the Lord all over. We have his temples everywhere. Equally powerful as Krishna. ராமச்சந்திர பகவான் மிகவும் மக்களுக்கு மிகவும் பிரியமானவர், மிகவும் பிரபலமானவர். உலகந்தோறும் அவருக்கு ஆலயங்கள் இருக்கிறது. பகவான் கிருஷ்ணரை போன்ற சமமான சக்தி கொண்டவர். That's what it means when Brahma Samhita says Advaitam Achyutam Anadim Anant Rupam. All these limitless forms are Advaita means they're equally powerful, but they may not display that powerful. They have the power, but they don't always display the same amount of power. This is the thing. பகவானின் அனைத்து வடிவங்களும் ஒரே சக்தியை கண்டிருக்கிறது, ஒரே அளவிலான சக்தியை கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சக்தி, அந்த வடிவங்கள் வெளிப்படுத்தாமல் போகலாம் என்பதை பற்றித்தான் பிரம்ம சமிதியில் அத்வைதம் அச்சுதம் அனாதி அனந்த ரூபம் என்ற வாக்கியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. So this is Ramchandra Lila now. Tasyan ucharitam rajan rishibhis tatva darshibhih shrutam hi varnitam bhuri vayasita patiramohu. O King Parikshit, the transcendental activities of Lord Ramchandra have been described by great saintly persons who have seen the truth. உண்மையை கண்டறிந்த மிகச்சிறந்த துறவிகளால் பகவான் ராமச்சந்திர மூர்த்தியின் உன்னதமான செயல்களை பற்றி விளக்கப்பட்டுள்ளது பரிசித் மகராஜரே என்று இந்த பதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. So here this word tattva darshiti, it's also used where in Bhagavad Gita? Tattva darshi? Anybody know? Yes? Tattva darshiti என்ற வார்த்தை பகவத் கீதையில் எங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கூற முடியுமா? Where is it? Krishna says to Arjun, you have to learn from approaching a guru and he should be a tattva darshi. This is the thing. So here confirmed by Shukdev Goswami. ஒரு குருவை அணுகி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அவர் அந்த குருவானவர் ஒரு தத்துவ தரிசியாக இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் அர்ஜுனிடம் கூறுகிறார். இதை சுக்தேவ கோஸ்வாமியும் இங்கே உறுதி செய்கிறார். Just being able to stand on your head or execute other yoga asanas is not enough. Neither you can hear from a politician, nor should you go to a poet. You have to hear from somebody who actually knows. Somebody's actually seen the absolute truth. Tattva-darshi. பூர்ண உண்மையை பார்த்தவர், உணர்ந்தவர் என்பது இடமிருந்து நீங்கள் அந்த உண்மையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொள்ள ஒரு அரசியல்வாதியையோ அல்லது வேறு ஏதோ ஒரு நபரையோ நீங்கள் அணுகக்கூடாது. தலைகீழாக நின்று யோகாசனம் செய்வதன் மூலமாகவும் இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. எனவே இந்த பூர்ண உண்மையை பற்றி உணர்ந்து முழுமையான ஞானம் கொண்டிருக்கும் நபரை அணுகி அதன் மூலமாக நீங்கள் பூர்ண உண்மையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. That people do not understand the shastras unless they hear from such a person. இது போன்ற ஒரு உண்மையை அறிந்த நபரிடமிருந்து கேட்காமல் மக்களால் சாஸ்திரத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இதை நான் பல ஆண்டுகளாக கவனித்துக் கொண்டிருக்கிறேன், பார்த்துக் கொண்டிருக்கிறேன். And it was my own experience as well, I've told you. இது என்னுடைய சொந்த அனுபவம் தான், ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். Now, who is that tattva-darshi who can appreciate God in full? Krishna explains this again in chapter 7.
யார் பகவானை முழுமையாக புரிந்து கொண்டு சரியாக பாராட முடியும், யார் அந்த தத்துவதர்சியாக செயல்பட முடியும் என்பதை பற்றி பகவத்கீதை 7வது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணரே விளக்கியிருக்கிறார். அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாசசி தத் ஸ்ருணோ. If you want to know fully about God and without any doubts, no stone left unturned, so to speak, then you have to just hear, and you have to hear in the way that we've been describing. நாம் விளக்கிக் கொண்டிருக்கும் வழிமுறையில் நீங்கள் கேட்க வேண்டும் பகவானை பற்றி. பகவானை பற்றி எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இங்கே விளக்கப்பட்ட உள்ள வழிமுறையை கடைபிடித்து நீங்கள் அவரை பற்றி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நபரிடமிருந்து கேட்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. It's widely recognized in human society that people in general, they like to talk more than they like to listen, isn't it? இதை மனிதர்கள் பொதுவாக ஏற்றுக்கொள்வார்கள், அங்கீகரிப்பார்கள் என்றால் பொதுவாக மக்களுக்கு கேட்பதை காட்டிலும் பேசுவது பிடிக்கும். It's not so easy actually to understand another person. You have to really work at it. You have to listen. People don't do this. உண்மையில் ஒரு நபரை புரிந்து கொள்வது என்பது சற்று கடினமான விஷயமாகும், சுலபமானதில்லை. எனவே முதலில் ஒருவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவரிடமிருந்து அவர் கூறும் விஷயங்களை கவனமாக கேட்க வேண்டும். அதன் பிறகுதான் அவரை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். So what is the qualification required in order to hear something submissively like this, really attentively hear something? What is the qualification? Faith? Okay, good. கவனமாக கவனமாக கேட்க வேண்டும் என்றால் என்ன தகுதிகள் தேவை? முதலாவது விசுவாசம் அல்லது நம்பிக்கை. Humble. He has to have some humility because you have to say, you know, let me give the mic to this person. Let me be the student. Let me hear something and learn something. That's humility. இரண்டாவது பணிவு. அந்த நபர் தன்னை ஒரு மாணவனாக சற்று தாழ்ந்த நிலையில் இருக்கிறோம் என்று கருதி கொண்டு பேசும் வாய்ப்பை மற்றொரு நபரிடம் கொடுத்துவிட்டு அந்த நபர் கூறுவதை பணிவோடு கேட்கும் தகுதி. It's not such a highly valued ability now in modern society. Humility, not so highly valued. நவீன சமுதாயம் இந்த பணிவு என்ற பண்புக்கு இப்பொழுது பெரிதாக மதிப்பு வழங்குவதில்லை. Maybe that's why people are so confused about God. இதனால் தான் மக்கள் கடவுளை பற்றிய குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். So anyway, this if we hear submissively from the proper authorities, then we can understand very clearly who is the Supreme Lord, what is the as we said, Laghu Bhagavatamritam of Rupa Goswami. He's outlining a whole taratamya, so to speak, of the multi forms of Godhead. We can understand Ramchandra's place there. லகு பாகவதாமத்தில் ரூப கோஸ்வாமி பல அவதாரங்கள் நிலைகளை பற்றி குறிப்பிடுகிறார். எனவே அதில் நாம் ராமச்சந்திர பகவானின் ஸ்தானத்தை புரிந்து கொள்ள முடியும். எனவே இவ்விதமாக அங்கீகரிக்கப்பட்ட மூலத்தில் வந்து கேட்பதன் மூலமாக நாம் பகவானை பற்றி சரியாக புரிந்து கொள்ள முடியும். So here he says, Shrutam hi varnitam bhuri tvaya sita patenam ohoho. Because you have heard again and again about Lord Ramchandra, the husband of Mother Sita, I shall describe these activities only in brief. Please listen. அன்னை சீதையின் கணவராகிய பகவான் ராமச்சந்திர மூர்த்தியை பற்றி நீங்கள் மீண்டும் மீண்டும் அதிகமாக ஏற்கனவே கேட்டிருக்கிறீர்கள். இதன் காரணமாக இப்பொழுது நான் இதை பற்றி சுருக்கமாக விளக்குகிறேன். தயவு செய்து கூர்ந்து கவனியுங்கள் என்று குறிப்பிடுகிறார். That implies that it's not enough to hear it once. You have to hear it regularly. And Bhagavatam also confirms this. Nityam Bhagavata Sevaya. Every day. Actually, இதன் பொருள் நாம் ஒருமுறை இதை பற்றி கேட்டால் மட்டும் பத்தாது, நாம் தினசரி இதை பற்றி கேட்க வேண்டும். இது பாகவதத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நித்தியம் பாகவத சேவையா, தினசரி நாம் பாகவதத்தை கேட்டு அந்த சேவையில் ஈடுபட வேண்டும். If we're humble enough and faithful enough to do this, then we learn and we see and we become tattvadarshi also by divine grace. நம்மிடம் பணிவு மற்றும் நம்பிக்கை இருக்கும் பொழுது நம்மால் சரியாக பார்க்க முடியும், அதை புரிந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக நாமும் பகவானின் அருளாசையோடு தத்துவதர்சிதி என்ற நிலையை அடைய முடியும். Prabhupada writes in his purport, modern rakshasas have posing as educationally advanced merely
because they have doctorates, have tried to prove that Lord Ramchandra is not the Supreme Personality of Godhead, but an ordinary person. நவீன கால ராஜசர்கள் PhD போன்ற பட்டங்களை வாங்கிய ராஜசர்கள் பகவான் ராமச்சந்திர மூர்த்தி பரமபுருஷ பகவான் இல்லை ஒரு சாதாரண நபர் என்பதை நிரூபிக்க பலவிதமான விளக்கங்களை தர முயற்சிக்கிறார்கள் என்று பிரபுபாதர் குறிப்பிட்டிருக்கிறார். We've all heard it. There's so many people. When I was in college, one of my colleagues said that, you know, I don't like Ramchandra because of the way that he treated Sita. பல நபர்கள் பல கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். நான் கல்லூரியில் படிக்கும் பொழுது ஒரு நபர் என்னிடம் கூறினார், எனக்கு பகவான் ராமச்சந்திர மூர்த்தியை பிடிக்காது, ஏனென்றால் அவர் சீதையை நடத்தும் விதம் சரியில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். This very very prominent mentality today, especially because of the pervasiveness of feminism also. இங்கே இந்த இன்றளவில் இந்த மனப்பான்மை பெரிதாக இருக்கிறது பலரிடம், ஏனென்றால் பெண்ணியம் என்ற பெயரில் இந்த விஷயமானது அதிகமாக என்று பேசப்பட்டு வருகிறது. And Marxists require such people, of course, in order to gain as much control as they wish. இந்த சமுதாயத்தில் இருக்கும் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்ற நபர்களுக்கு இது போன்ற கருத்துக்களை கூறும் நபர்களின் ஆதரவு தேவை. அப்பொழுதுதான் அவர்கள் பெரும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். Just as a capitalist has to convince people that they need things that are needless, similarly a communist has to convince people that they're being exploited even if they aren't. ஒரு வியாபாரி தான் உற்பத்தி செய்யும் பொருள் மக்களுக்கு தேவை என்று மக்களை நம்ப வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வியாபாரத்தை அவர் சரியாக நடத்த முடியும். அதே போல் கம்யூனிசத்தை பேசுபவர்கள் அந்த கம்யூனிச கொள்கைகள் தான் சரியானது என்று மக்களை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் தொடர்ந்து தன்னுடைய வேலையை செய்ய முடியும். Vladimir Lenin called these people useful idiots. Idiots you can use if you're a Marxist. இது போன்ற நபர்கள் பயனுள்ள முட்டாள்கள் என்று லெனின் குறிப்பிடுகிறார். இது போன்ற முட்டாள்களை நீங்கள் பயன்படுத்தலாம் உங்கள் விருப்பம் போல என்று குறிப்பிடுகிறார். So such people criticize the personality of Godhead because they haven't heard properly. They're not humble enough or faithful enough. இது போன்ற நபர்கள் பரமபுருஷ பகவானை குறை கூறுகிறார்கள், ஏனென்றால் அவர்கள் போதுமான அளவு பகவானை பற்றி கேட்கவில்லை, அவர்களிடம் பணிவு இல்லை, விசுவாசம் இல்லை. Now Prabhupada continues, but those who are learned and spiritually advanced will never accept such notions. They will accept the descriptions of Lord Ramchandra and his activities only as presented by Tattvadarshis, those who actually know the absolute truth. Prabhupada தொடர்ந்து விளக்குகிறார், உண்மையில் ஞானத்தில் முன்னேறியவர்கள் கற்றறிந்த நபர்கள் இது போன்ற விளக்கங்களை பகவானை பற்றிய ராமச்சந்திர பற்றிய விளக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அங்கீகரிக்கப்பட்ட மூலத்திடமிருந்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் தரப்பட்டுள்ள விளக்கங்களை மட்டும்தான் அவர்கள் ஏற்பார்கள் என்று பிரபுபாதர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். So we were saying in Bhagavad Gita, who does Krishna say will actually be able to know him? Bhaktya mam abhijanati yavan yashchasmi tatvata, a devotee. யார் தன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் குறிப்பிடுகிறார். ஒரு பக்தரால் மட்டுமே தன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்று பகவான் கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார். Similarly, the Shruti Mantra says that it is not by great learning or by great orations or by great tapasa or intelligence or any other qualification that we see the Lord, but by his mercy. If he chooses, then you can see. That implies bhakti. உண்மையில் உயர்ந்த கல்வி, சிறந்த ஞானம், அதிகமான திறமை, இந்த எதை கொண்டும் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. பகவானின் கருணை இருந்தால் மட்டுமே நம்மால் பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை பகவான் நம்மை தேர்ந்தெடுத்து அவருடைய கருணையை நமக்கு வழங்கினார் என்றால் நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதை தவிர பகவானை புரிந்து கொள்வதற்கு நம்மிடம் வேறு எந்த வழியும் இல்லை. And Krishna also says, Bhaktosi me sakacheti rahasyam yedirutamam. Because you're my devotee, you can understand. That also implies. You're not a devotee, you can't understand.
கிருஷ்ணரும் கூறுகிறார், நீ என்னுடைய பக்தன் என்ற காரணத்தினால் உன்னால் இதை புரிந்து கொள்ள முடியும் என்று. இதன் பொருள், பகவான் கிருஷ்ணரை பற்றி பக்தர்களால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும், அபக்தர்களால் புரிந்து கொள்ள முடியாது. Therefore, Prabhupada continues, therefore, although there are many so-called Ramayanas, or histories of Lord Ramchandra's activities, some of them are not actually authoritative. எனவே பிரபுபாத தொடர்ந்து கூறுகிறார், ராமச்சந்திர பகவானின் செயல்களை விளக்கும் வகையில் பல ராமாயணங்கள் இருந்தாலும் அதில் சில அங்கீகரிக்கப்படாதவை என்று குறிப்பிடுகிறார். This tendency to twist and twangle the message of the Vedas according to one's personal needs is not new. It's been going on for centuries. தங்களுடைய சொந்த தேவைகளுக்கேற்ப வேதங்களின் கருத்துக்களை சற்று திரித்து மாற்றி கூறும் விஷயமானது இன்று புதிதாக நடக்கவில்லை, அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. Prabhupada continues, sometimes Lord Ramchandra's activities are described in terms of one's own imaginations, speculations, or material sentiments. ஒருவரின் கற்பனை, யூகம் மற்றும் பௌதிகமான உணர்வுகள், இதன் அடிப்படையில் கிருஷ்ணரை பற்றிய தகவல்கள் சில சமயம் சில நபர்களால் மாற்றி வழங்கப்படுகிறது என்று பிரபுபாதர் இங்கே விளக்குகிறார். But the characteristics of Lord Ramchandra should not be handled as something imaginary. ஆனால் பகவான் ராமச்சந்திரரின் பண்புகள் கற்பனையானவை என்ற ஒரு நோக்கத்தோடு கையாளப்படக்கூடாது. And he concludes, we must select only those books written by tattvadarshis, not the books of so-called scholars who claim knowledge only on the basis of a doctorate. This is a warning by Sukadev Goswami. Sukadev Goswami inge nammai echarikkirar, unmayai unmayaga unarndha tattvadarshidi அவர்களின் கைகள் எழுதப்பட்ட சாஸ்திரங்களை படித்துதான் நான் பகவானை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். நவீன காலத்தில் மிக உயர்ந்த கல்வியை பட்டம் பெற்ற பிஹெச்டி போன்ற பட்டம் பெற்ற நபர்கள், பேரளவில் பட்டம் பெற்ற நபர்கள் எழுதிய புத்தகத்தை படித்து நாம் பகவானை பற்றி புரிந்து கொள்ள கூடாது. தத்துவதர்சினியின் கைகளால் எழுதப்பட்ட புத்தகங்களை படித்து அதன் மூலமாகத்தான் நான் பகவானை பற்றி புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்று இங்கே குறிப்பிடுகிறார். And he concludes here, although the Ramayana composed by Valmiki is a huge literature, the same activities are summarized here by Shukdev Goswami in a few verses. வால்மீகியின் ராமாயணம் மிக பெரியதாக இருந்தாலும் அதே சாரத்தை கொண்டிருக்கும் விஷயங்களை இங்கே சுகதேவ கோசாமி சில பதங்களில் விளக்குகிறார், சில பதங்களை விளக்குகிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. So the next few days I've been requested to describe Ramchandra in more detail, and we will gradually do that. We can read about Lord Ram, especially beginning tomorrow we'll have a very beautiful verse, you don't want to miss that. Very poetically, Shukdev Goswami has summarized whole Ram Lila, but it's also described in throughout these two chapters. அடுத்த சில நாட்கள் ராமச்சந்திர பகவானின் சரித்திரத்தை பற்றி விளக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்கப்பட்டுள்ளது. நாளை மிக மிக அற்புதமான பதங்களை பார்ப்போம். அதில் ராமச்சந்திர பகவானின் லீலைகளை பற்றி மிகவும் அருமையாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் முழுவதும் இது போன்ற பதங்களை நாம் இந்த பாகவத வகுப்பில் பார்ப்போம். But it's very, very essential, very fundamental and primary also to understand how do we approach these topics. We have to hear in a proper way from a proper person. சரியான நபரிடமிருந்து சரியான வழிமுறையை கடைபிடித்து நாம் இந்த தலைப்புகளை பற்றி கேட்க வேண்டும். எப்படி நாம் இந்த தலைப்புகளை அணுகுகிறோம் என்பது மிக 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 முக்கியமானது. So this point is important enough that Shukadev Goswami has made it in these first three verses, so I thought it would be a good idea to emphasize that first. இந்த முதல் பதங்கள் மூன்று பதங்களில் இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை சுகதேவ கோசாமி வலியுறுத்தி இருக்கிறார். அதன் காரணமாக இதை நான் முதலில் எடுத்தேன். So I'll stop here, but if anybody has any questions or any comments, we can discuss. Yes. And give them a microphone. ஹரே கிருஷ்ணா பிரபு. It's not working. ஹரே கிருஷ்ணா பிரபு, that does collapse. So ஹரே கிருஷ்ணா yes.
Yes. What? Educational academic block, a building is being constructed here. Okay. So I have strong, sincere and serious desire to engage myself in Maniji, Lakshmiji or whatever support is needed for that building. Okay. So I am very insignificant, I understand. But only by the empowerment from Spiritual Master and Lord Sri Krishna, some possible difference can happen. So I just want to understand, I love to understand, how could I feel their empowerment for me, Spiritual Masters and Lord Sri Krishna's empowerment for me to do some significant service or some service for that building. You're asking, how can I do some significant service for the establishment of this educational institution? Hare Krishna. How could I feel the empowerment? Because I'm very insignificant. So I need empowerment for to engage myself there for some service, right? Well, there are two things. Are you asking how to feel the empowerment or how to get the empowerment? Both. Okay. Okay, let him translate then. Inge இந்த கல்வி நிறுவனம் கட்டடமானது கட்டப்படுகிறது. எனவே அதற்கு நான் உதவியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு நான் சக்தி அளித்து பழிக்கப்பட்டிருக்கிறேன். ஆச்சாரர்களால் எனக்கு அந்த சக்தி அளிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் எப்படி உணர்வது? அதே போல் எந்த வகையில் நான் செயல்பட்டு எனக்கு அளிக்கப்பட்ட சக்தியை சரியாக பயன்படுத்தி இந்த கட்டட கட்டுமான பணிக்கு உதவியாக என்னால் இருக்க முடியும்? இதை நான் எப்படி புரிந்து கொள்வது? The empowerment is given to someone who is transparent. வெளிப்படையாக இருக்கும் நபரிடம் அந்த சக்தியானது அளிக்கப்படுகிறது. அவர் சக்தி அளிக்கப்பட்ட நபராக இருக்கிறார். And that person therefore transparent means he's got no personal interest at all, no personal stake in whatever he's engaged in. He just wants to fulfill the orders that he's received from his authorities. வெளிப்படையாக இருக்கும் நபர் என்றால் அவர் செய்யும் செயலில் எந்த விதமான உள் நோக்கமும் அவரிடமில்லை. அவருடைய அதிகாரிகள் அவருக்கு என்ன கட்டளை இழைத்திருக்கிறார்களோ அதை தன்னுடைய முதல் பிரதான கடமையாக சிறமேற்கொண்டு அவர் நிறைவேற்றுகிறார். அவ்வளவுதான். ஸ்ரீ ப்ரபாத் calls such a person a transparent via media because the person is he's not placing any obstacles in the path of transmission of mercy and knowledge. அது போன்ற ஒரு நபர் ஒரு சிறந்த ஊடகம், வெளிப்படையான ஊடகம் ஏனென்றால் அவர்களிடம் அந்த ஆச்சாரர்களின் கருணை அடைவதில் எந்த விதமான தடையும் இல்லை. நேரடியாக அந்த நபரானவர் ஒரு வெளிப்படையான ஊடகமாக செயல்பட்டு முந்தைய ஆச்சாரர்களின் கருணையை பெறுகிறார் என்று பிரபுபாத் விளக்குகிறார். அனார்த்த அனார்த்த means something that is counterproductive and we don't want that. In the beginning we have to very carefully undergo the process of anartha nivritti, dissolving these anarthas so that nothing obstructs the transmission of the Lord's mercy within us or through us. உண்மையில் பகவானின் கருணையை நாம் பெறுவதற்கு தடையாக இருப்பது அனர்த்தங்கள். நம்முடைய பக்தியின் முன்னேற்றத்தில் அது ஒரு பெரும் தடையாக செயல்படுகிறது. அனர்த்தம் என்றால் எந்தவித அர்த்தமும் இல்லாதது என்ற பொருளாகும். எனவே அந்த அனர்த்தங்கள் இருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பகவானின் கருணையை நம்மால் முழுமையாக பெற முடியும். So, in this way, the Lord is empowering his pure devotees. இவ்விதமாக தன்னுடைய தூய பக்தர்களுக்கு பகவான் சக்தி அளிக்கிறார். Now about the second question, how do we feel that empowerment? It's stated, phalena parichiyate. If you see that many other people are becoming Krishna conscious as a result of your efforts, then that is some indication that the Lord has actually empowered you to transparently represent his mercy to them. எப்படி நாம் அதை உணர்ந்து கொள்வது என்பது இரண்டாவது கேள்வி. அதன் பதில், நாம் கிருஷ்ண உணர்வை பற்றி பிரச்சாரம் செய்யும் பொழுது பல நபர்கள் கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டு அந்த மார்க்கத்தில் பயணிக்கிறார்கள் என்றால் பகவான் நமக்கு அந்த சக்தியை வழங்கியிருக்கிறார். நம் மூலமாக பலரை கிருஷ்ண பக்தர்களாக பகவான் மாற்றுகிறார். எனவே நமக்கும் அந்த சக்தி பகவானின் கருணையால் கிடைத்துள்ளது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். But this process is a little bit subjective, therefore it's dangerous. In Vaidhi Bhakti, we don't like to
indulge in too many subjective things. ஆனால் இது சற்று அபாயகரமான வழிமுறை. எனவே நாம் மிகவும் கவனமாக இதை கையாள வேண்டும். இது போன்ற விஷயங்களை வைதி பக்தியில் நாம் கடைபிடிப்பதில்லை. Therefore, in both in receiving empowerment and in verifying empowerment, we depend on our spiritual master. எனவே நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட சக்தி வழங்கப்பட்டிருக்கிறதா, அந்த சக்தியை நாம் சரியாக பயன்படுத்தி நமக்கு இழைக்கப்படும் கட்டளையை செய்கிறோமா என்பதை புரிந்து கொள்வதற்கு நாம் முழுமையாக நம்முடைய ஆன்மீக குருவின் கருணையை சார்ந்திருக்கிறோம். Throughout the class, we've emphasized the need to hear from and be trained from such a spiritual master. இன்றைய வகுப்பு முழுவதும் அத்தகைய ஒரு ஆன்மீக குருவை அணுகி அவரிடமிருந்து பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அந்த பயிற்சியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அத்தியாவசியம், அதன் தேவை போன்ற அனைத்தையும் இன்றைய வகுப்பு முழுவதும் நாம் விளக்கியுள்ளோம். But even an advanced devotee, even a very successful acharya, never deviates from the orders of the spiritual master and always depends upon the guidance of the spiritual master. மிகவும் முன்னேறிய பக்தர்கள், ஆச்சாரியர்கள் கூட தங்களின் ஆன்மீக குருவின் கட்டளைகளிலிருந்து விலகி செல்வதில்லை. எப்பொழுதுமே தன்னுடைய ஆன்மீக குருவின் கட்டளைகள் மற்றும் அவரின் கருணையை சார்ந்தே அவர்கள் பக்தியில் ஈடுபடுகிறார்கள். Chaitanya Mahaprabhu has given us by his own example this ideal. இந்த ஒரு கருத்தை சைதன்ய மகாபிரபு தன்னுடைய சொந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு வழங்கியுள்ளார். By chanting the Hare Krishna Maha Mantra, Chaitanya Mahaprabhu became mad in ecstasy. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக சைதன்ய மகாபிரபு பரவச நிலையில் பித்து பிடித்த நிலையை அடைந்தார். But we don't find that he assumed that now I am a pure devotee. We don't find that example. Instead, he went to his spiritual master and humbly inquired, what's going on? ஆனால் எந்த இடத்திலும் தான் ஒரு தூய பக்தர் என்று சைதன்ய மகாபிரபு மார்த்தட்டி கொள்ளவில்லை. மாறாக மிகவும் பணிவோடு ஒரு ஆன்மீக குருவை அணுகி, என்ன நடக்கிறது என்பதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, தயவுசெய்து விளக்குங்கள் என்று மிகுந்த பணிவை வெளிப்படுத்தி இருக்கிறார். So we see at every step, for in gaining and in verifying empowerment for any particular endeavor, the spiritual master is essential. Yasya prasadad Bhagavat prasado. This is the principle. எந்த முயற்சியிலும் நாம் சரியான வழிமுறையை கடைபிடிக்கிறோமா, நம்முடைய முயற்சி சரியான திசையில் இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள ஆன்மீக குரு தேவை, அவரின் உபதேசம் தேவை, அவரின் கருணை தேவை. யஸ்ய பிரசாதாத் குரு அஷ்டகத்தில் இதை பற்றி தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. Okay. Anything else? No other questions, then we'll stop here. Thank you all very much. All glory to Shri Prabhupada. There's one question online. The question is from Her Grace Uttama Damayanti Mataji. We have heard that Shirodaka Sai Vishnu is the source of all incarnations like Ramachandra. Yes. But in chapter 4, Krishna says, I descend myself and I appear in every millennium in my transcendental form. And I myself appear in millennium. How yes. to understand this? இங்கே நாம் புரிந்து கொள்கிறோம், சிரோதகசாய் விஷ்ணு தான் அனைத்து அவதாரங்களின் மூலம், அதாவது ராமச்சந்திர பகவான் போன்ற அனைத்து அவதாரங்களின் மூலம் என்பதை நாம் புரிந்து கேட்டிருக்கிறோம். ஆனால் நான்காவது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார், நானே இந்த உலகத்தில் அவதரிக்கிறேன், ஒவ்வொரு யுகந்தோறும் என்னுடைய உன்னதமான வடிவில் நானே மீண்டும் மீண்டும் அவதரிக்கிறேன் என்று குறிப்பிடுகிறாரே, இதனை நாம் எப்படி புரிந்து கொள்வது? Sometimes it's hard for me to understand this Akashvani. The translator is some disembodied person somewhere that I don't know. I will repeat the question, Prabhuji. We have heard that Shirodaka Sai Vishnu is the source of all incarnations like Ramachandra. Yeah. It's just a little difficult to understand whether you're speaking English or Tamil. So, yeah, this... you know, this is the key. This is why in the beginning we don't want to make too much distinction between the different forms of the Lord. This is described in one of Prabhupada's Chaitanya Charitamrita purports. Because in fact, we're not able to make transcendental distinctions. We can only make mundane distinctions.
சைத்தன்ய சரிதாமதத்தில் பிரபுபாதர் குறிப்பிட்டிருக்கிறார், பக்தியின் ஆரம்ப கட்டத்தில் நாம் பகவானின் வடிவங்களுக்கிடையே அதிகமாக வேறுபாடு பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அந்த வேறுபாடுகளை நாம் ஆன்மீக ரீதியில் புரிந்து கொள்ள முடியாது, ஜட ரீதியில் தான் புரிந்து கொள்ள முடியும். இதன் காரணமாக பக்தியின் ஆரம்ப கட்டத்தில் நான் பகவானின் பல வடிவங்களுக்கு மத்தியில் இருக்கும் வேறுபாட்டை அதிகமாக காணக்கூடாது என்று பிரபுபாதர் வலியுறுத்தியிருக்கிறார். ஸ்ரீ பலராம் அண்ட் ஸ்ரீ மகாவிஷ்ணு அண்ட் ஸ்ரீ பரமாத்மா அண்ட் ஆல் தீஸ் அனந்த அத்வைதம் அத்வைதம் அச்சுதம் அனந்தம் அனந்த ரூபம்ஸ் தேர் ஆல் ஒன் அண்ட் தி சேம். That we should understand first. அத்வைதம் அச்சுதம் அனாதி அனந்த ரூபம் என்று பிரம்மசமிதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பொருள் கிருஷ்ணர், ராமச்சந்திர பகவான் மற்றும் அனைத்து வடிவங்களும் ஒரே நபர்தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். Otherwise, the tendency is that we think, well, Paramatma, he's only Paramatma. Not good. Or, you know, why worship Mahavishnu? People may think like this. I know this because I live in Vrindavan. This attitude is very prominent because of the Sahajiya tendency. இவ்விதமாக நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் பரமாத்மா என்பவர் வெறும் பரமாத்மாவின் செயலை மட்டும்தான் செய்கிறார், ஏன் நாம் பகவான் விஷ்ணுவை வழிபட வேண்டும் போன்ற எண்ணங்கள் மக்கள் மனதில் ஏற்படலாம். நான் விருந்தாவனத்தில் இருக்கும் பொழுது சகஜாக்களோடு பழகி இருக்கிறேன், அவர்களிடம் பரவலாக இந்த கருத்து உள்ளது. And this is also why we have to first come to the prerequisite stage of Brahma Bhuta Prasannatma Na Shochati Na Kankshati Samasarveshu. What seeing all living it is equally without any envy, these are the symptoms that we have come to the spiritual platform and can actually make transcendental distinctions. Before that, it's not going to be very easy. இதற்கு தான் நாம் முதலில் பிரம்மபூத நிலையை அடைய வேண்டும், அனைத்து உயிர் வாழிகளையும் சமமாக காணும் நிலை. இந்த நிலையை அடைந்தால் தான் நாம் ஆன்மீகமான விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையை அடையாமல் நாம் ஆன்மீக விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சித்தால் நம்மால் தெளிவாக அந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. So in terms of our own purposes as conditioned jivas trying to struggling I should say to attain bhakti, we should understand that our efforts are all being blessed by the same personality, that is Krishna. ஜீவாத்மாக்கள் சில சமயம் பக்தியை அடைய போராடுகிறது, ஆனால் அந்த ஜீவாத்மாக்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் யாரை வழிபடுகிறோமோ அந்த நபரே நாம் பக்தியில் முன்னேற சக்தியை வழங்குகிறார். எனவே அதை நாம் புரிந்து கொண்டு தொடர்ந்து பக்தியில் முன்னேற முயற்சிக்க வேண்டும். For us, it hardly matters whether the Lord is acting as Paramatma or as Balaram or as Krishna or as the spiritual master even. For us, they're all one and the same. Hari Guru Vaishnava Bhagavati Gita. ஹரி குரு வைஷ்ணவ பகவத்கீதா. நம்மை பொறுத்தவரை பகவான் பகவானாக செயல்படுகிறாரா, பரமாத்மாவாக செயல்படுகிறாரா, ஆன்மீக குருவாக செயல்படுகிறாரா என்பது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. நம்மை பொறுத்தவரை இந்த அனைவருமே ஒரே நிலையில் தான் இருக்கிறார்கள், அனைவருமே வழிபடத்தக்க வேண்டிய நபர்கள் ஆவார்கள். That's the Advaita here, not Advaita philosophy. இதுதான் இங்கே அத்வைதா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே அத்வைதா என்பது அத்வைத தத்துவத்தை குறிப்பிடவில்லை. So one Braj poet very nicely said, I don't know Kevaladvaita, Vishishtadvaita, Shuddhadvaita, I know Krishna Ichadvaita. Kevaladvaita, Shuddhadvaitam, pondra vishayangal enakku theriyadu, Krishna Icha Shuddhadvaita, adai vetta mattumdan enakku theriyum endru oru Brajavasa kavingar kurippidugirar. First get that down, and then we can worry about the rest later. முதலில் நாம் அதை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும், அதன் பிறகு நாம் மற்ற விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம். I hope I understood the question and that that's a helpful answer. Thank you very much, Prabhuji. There are no further questions. Thanks for the wonderful class. Okay, so nothing else. We'll stop here. Thank you all very much. All glories to Srila Prabhupada. Hare Krishna.